கோவில் மணியோசை நல்ல செய்திகள் சொல்லும் மணியோசை. தேவன் கோவில் மணியோசை நல்ல செய்திகள் சொல்லும் மணியோசை. பாவிகள் மீதும் ஆண்டவன் காட்டும் பாசத்தின் ஓசை மணியோசை. தேவன் கோவில் மணியோசை நல்ல செய்திகள் சொல்லும் மணியோசை. ஊரார் வெறுத்தால் உலகம் பழித்தால் உதவும் கோவில் மணியோசை. தாயார் வடிவில் தாவியணைத்தே தழுவும் கோயில் மணியோசை. இது உறவினை கூறும் மணியோசை. அவன் உயிரினை காக்கும் மணியோசை. தேவன் கோவில் மணியோசை நல்ல செய்திகள் சொல்லும் மணியோசை. அருமை மகனே என்றொரு வார்த்தை வழங்கும் கோவில் மணியோசை. அண்ணா அண்ணா என்போர் குரலில் அடங்கும் கோவில் மணியோசை. இது ஆசை கிழவன் மனவோசை. அவன் அன்பினை காட்டும் மணியோசை. தேவன் கோவில் மணியோசை நல்ல செய்திகள் சொல்லும் மணியோசை.